காய் காய்ஸ், இந்தியாவுல ஒரு கோயிலோட தூண்கள் நிலத்துல முட்டாம தொங்கிக்கிட்டு இருக்குன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, இதுதான் ஆந்திரா பிரதேசத்துல இருக்கிற லெபாசி கோயில். இது ஒரு வரலாற்று அதிசயமா இருக்கு. 11ஆம் நூற்றாண்டில் விஜயநகர பேரரசால் கட்டப்பட்ட இது அக்காலத்தின் கட்டிடக்கலை மற்றும் கலைத்திறனின் சிறந்த எடுத்துக்காட்டா இருக்கு. இங்க இருக்கிற தொங்கும் தூண்கள் ஈர்ப்பு விசைக்கே சவால் விடுகிறது. இது பல நூற்றாண்டுகளாக ஒரு புதிராகவே இருக்கு. ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட இந்தியாவின் மிகப்பெரிய நாகலிங்கம் இங்கேதான் உள்ளது. இது மட்டும் இல்லாம இந்த லெபாசி கோவிலின் சுவர்களில் உள்ள ஓவியங்கள் விஜயநகர நாயக்கர் காலத்தின் கலைத்திறனை காட்டுது. கோவிலுக்கு அருகில இந்தியாவின் மிகப்பெரிய நந்தி சிலையும் கம்பீரமாக இருக்கு. லெபாசி வரலாற்று கலை மற்றும் ஆன்மீகம் கலந்த ஒரு அற்புதமான வரலாற்று இடம். எனவே மக்களை, இந்தியாவின் இந்த லெபாசி கோவிலில் உள்ள தொங்கும் தூண்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு மறக்காம நம்ம நமது டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை தட்டுங்க. பாய். Canada Education Fair, Career Guidance and Job Fair 2025 மே மாதம் 30-31 தேதிகளில் தலம்புரி ஹோட்டலில்